ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மह्यं ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும். ஸோ ஹரே கிருஷ்ண. நம்ம கோபி கீதம் பார்த்துட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அந்த கோபி கீதத்துல வந்து கிருஷ்ணர் எப்படி அந்த ரசா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவரை விட்டு மறைஞ்சிட்டார் இல்லையா, அப்போ வந்து கோபிகள் அந்த துயரத்தால வந்து பாடுற பாடல்கள் இது. ஸோ அதுல இருந்து நம்ம என்னெல்லாம் படிப்பினை கத்துக்கணுன்றத பார்த்துட்டு வரோம். ஸோ இந்த 13வது ஸ்லோகத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். பிரணத காமதாம் பத்மஜார்ஜிதம். மாதாஜி நீங்க பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. தரணி ஹரே மந்தனம். கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. பிரணத காமதம் கத்மஜார்ச்சிதம் தரணி மண்டலம் தியாயயே மதி சரண பங்கஜம் சந்தனம் சதே ரமணனஸ்தனே அர்ப்பயாதிகன். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணத காமதாம் பத்மஜார்ஜிதம். ஸோ இங்க வந்து தரணி மந்தனம் தேயாம் அப்பதி சரண பங்கஜம் சாந்தமாம் சதே ரமணனக ஸ்தன்னேஷ் அர்ப்பயாதிஹன். ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா சரண பங்கஜம், அதாவது கடவுளுடைய தாமரை திருவடியை தஞ்சம் அடைகிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, என்ன ஆகும்? பிரணத்த காமன்னா நம்ம கிட்ட இருக்க இச்சைகள் ஆசைகள் இருக்கு இல்லையா, நமக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு அந்த பௌதிக விஷயமான இருந்த ஆசைகள் இருந்தா கூட அவர் வந்து நிறைவேற்றுவாருன்றதை பார்த்தோம். பிரணத்தை, ஸோ அவர் முன்னாடி யாரு வணங்கி தலை வணங்குறாங்களோ அவங்களுடைய இச்சைகள் வந்து அவரை நிறைவேற்றுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து அது மாத்திரம் பண்றதில்ல, அப்புறம் அது வந்து நமக்கு வந்து எல்லா விதமான துன்பங்க ஆபத்துகளிலிருந்து அவர் வந்து காப்பாத்துறாரு, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுக்குறாரு, அப்புறம் நமக்கு வரக்கூடிய தீங்கு ஆபத்துகளையும் வந்து நம்மளை காப்பாத்துறாரு, அப்புறம் நம்மளுடைய பாவங்களையும் வந்து அழிக்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா மிக பெரிய விசேஷமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணரை நம்பி
பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஞானத்தையும் நமக்கு கொடுக்குறாரு. அதுதான் வந்து இந்த அவருடைய தாமரை திருவடியில ஒருத்தர் வந்து தஞ்சம் அடைஞ்சான்னா அவனுக்கு இந்த நன்மைகள்லாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கோபி ஸ்திரீகள் சொல்றாங்க. சோ எல்லா பக்தர்களுக்கும் நீங்க இதெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, நாங்களும் இங்க வந்திருக்கிறோம் ரமணனாக. சோ இப்ப வந்து கடவுளை வந்து லவ்வரா, பிரியமானவரா பாக்குறாங்க, அன்பான காதலனா பாக்குறாங்க. நீங்க வந்து அந்த தாமரை அண்ணன் போன்ற திருவடியை எங்க மேல வைங்க, எங்க இருதயத்துக்குள்ள இது ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்க எடுத்துடுங்க, அனர்த்தங்கள் இருந்துச்சுன்னா எடுத்துடுங்க. தயவு செய்து ப்ளீஸ் அற்பைய தயவு செய்து. சோ உங்க எங்களுடைய மனசு வந்து சஞ்சலமா இருக்கு, நீங்க வந்து மறைஞ்சு போயிட்டீங்களே, அதனால சோகமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, அதனால தயவு செய்து நீங்க திரும்பி வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்ப இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் சோ பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அளவுக்கு வந்து கடவுளுக்கு வந்து இவ்வளவு அளவுக்கு பக்தி சக்தி இருக்கு. யாருக்கெல்லாம் வந்து அவருடைய தாமரை திருவடியில தஞ்சம் அடைறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த நன்மைகள் எல்லாம் பண்றாருன்றத பார்த்தோம். அதே மாதிரிதான் பக்தர்களுக்கும் அந்த அந்த வலிமை இருக்குன்றத காமிக்கிறாரு. அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாம். கடவுள் வந்து எவ்வளவு அளவுக்கு பவர்ஃபுல்லோ தன்னுடைய பக்தர்கள் வந்து குருமார்களுக்கும் அவ்வளோ பவர் கொடுத்திருக்காரு. நமக்கு தெரியும் குரு வேற இல்ல, சாட்சாத் பகவான் கிருஷ்ணர் தான் வந்து குருவா வராருன்றது. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா, நாரத முனி கிட்ட வந்து எல்லாரும் வந்து தேவர்கள் வந்து தஞ்சம் அடைறாங்க. எப்ப பாத்தீங்கன்னா இந்த ராவணன் வந்து என்ன பண்றான், இந்த இந்திரன் சந்திரன் எல்லா தேவர்களையும் எடுத்துட்டு போயிட்டு அவங்க வீட்டுல வந்து பணியாளா வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல சமைக்கிறதும் தேவர்கள் தான். அவருக்கு வந்து நடந்து போற சிம்மாசனத்துல ஏறி உட்காரணும், அந்த படிக்கட்டா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் தான், நவகிரகங்கள். அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சனி பகவான். இப்ப வந்து பிரார்த்தனை பண்றாங்க, எங்களை இந்த கஷ்டத்துல இருந்து, இந்த ராவணனுடைய கஷ்டத்துல இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஒரு ஐடியா சொல்ல அவர் வந்து போவார், இந்த பிரார்த்தனைக்கு வந்து பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு போவார். போன ராவணன் கிட்ட கேட்பார், நீ என்ன சனி மகாத்மாவோட முதுகு பின்னாடி கால் வச்சிருக்க, வயிறு முன்னாடி கால் வச்சுன்னா அது ரொம்ப சாஃப்டா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு. ஆமா இல்ல, இது நல்ல ஐடியாவா தானே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு ராவணன் என்ன பண்றாரு, நாரதர் சொன்ன மாதிரி சனி பகவானை நீ திரும்பி பாடுன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன ஆகுது, நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் என்ன, சனியோட முகம் பார்வை யார் மேல படுதோ அவங்களுக்கு என்ன ஆகும், கஷ்டங்கள் வரும்னு சொல்லிட்டு. சோ இவ பார்க்க ஆரம்பிச்சாரா. அதுக்கு பிறகுதான் ராவணனுக்கு என்ன ஆகுது, போயிட்டு எல்லா கட்ட நேரமும் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நல்லா வந்து இலங்கைபுரிய வந்து நல்லா அரசாட்சி பண்ணிட்டு வந்தார் இல்லையா, அவரும் ஒரு சிவன் பக்தர். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகுதான் வந்து சீதா மாதாவை கடத்திட்டு வர்றது, அனுமன் வந்து லங்கைக்கு வராரு, அனுமன் வந்து அந்த லங்காபுரியை எரிச்சு விடுறாரு, அசோகவனத்தை எல்லாம் வந்து எரிச்சு விடுறாரு. அப்படி எரிக்க வரும்போது ஒரு இடத்துல இருந்து ஒரு அப்போ தெரிஞ்சிடுச்சு ராவணனுக்கு, இந்த கஷ்டம்லாம் வந்தது யாரால, இந்த சனீஸ்வரனாலதான். ஃபர்ஸ்ட் அவனை புடின்னு சொல்லிட்டு புடிச்சு ஒரு இருட்டான அறையில போட்டு பூட்டி வச்சிடறாரு. சோ இந்த அனுமன் என்ன பண்றாரு, அந்த லங்காபுரியை எரிச்சிட்டு வர்றாருல, அப்போ வந்து ஒரு சப்தம் கேட்டுட்டே இருக்கு. என்னன்னு போய் பார்த்தா அங்க வந்து சனீஸ்வரன் இருக்கார். சரி அந்த ரூமை உடைச்சு இவரை வந்து காப்பாத்தி விடுறார். அச்சச்சோ நீங்க என்னோட முகத்தை பார்த்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வரன் வந்து ஹனுமனை நோக்கி சொல்றார், இல்ல இல்ல எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையா வராது, ஏன்னா என்கிட்ட வந்து ராமநாமம் இருக்குன்னு அப்படின்னு. ஸோ ராமநாம மகிமையை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். சரி நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நான் என்ன பண்றதுன்னு, சரி நீ என் தலைமையில உட்காந்துக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஹனுமன். ஸோ தலைமையில உட்காந்துக்கிறாரு. ஹனுமன் என்ன பண்றாரு, அந்த பிரிட்ஜ் கட்டுறதுக்கெல்லாம் வந்து பெரிய கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி இங்க அழிக்கிறதுக்கோசம் எல்லா கல்லை தூக்கி எல்லாம் போடுறாரு இல்லையா அந்த அழிக்கிறதுக்கு. அப்போ வந்து சில கற்கள் வந்து பாறைகள் வந்து தன் தலையால அடிச்சு உடைக்கிறார். ஓகேவா, அது மாதிரி தலையால அடிச்சு உடைக்கும் போது அவருக்கு ஒரு காயமும் ஏற்படுறது இல்ல. தலை மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு சனீஸ்வரனுக்கு வந்து காயங்கள் ஏற்படுது. அதனால அச்சச்சோ ரொம்ப வலிக்குதுன்னு அப்படின்னு, சரி நீ கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்றாரு. சரி கிளம்பி போயிடுறேன் நானு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு ஹனுமன் சொல்றேன். சொன்ன வாக்குப்படி நீ தலையில இருக்கணும். இல்ல இல்ல கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, நான் வேணா ஒரு வரம் வேணா கொடுக்குறேன், உங்களை யாரெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து சனி தாக்கம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளஸ்ஸிங்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பி போவார். ஸோ இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், பக்தர்களுடைய நாரதர் வந்து பக்தர் இல்லையா. ஸோ நாரதருடைய னால வந்து தேவர்களுக்கும் விடுதலை கிடைச்சிச்சு. ஸோ அதனால என்னாச்சு, ஹனுமனுக்கு வந்து ஹனுமனுடைய மகிமை, ராமநாம மகிமையும் தெரிஞ்சிச்சு. ஸோ ஹனுமன் வழிபட்ட அவனுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காதுன்றத வந்து தெரிஞ்சிச்சு
இல்லையா? ஸோ கடவுள பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ என்ன ஆகும்னா, நமக்கு வந்து பிரச்சனைகள் விலகும் ஒண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம மனசு வந்து பழகிடும். இந்த பிரச்சனைகளுக்கு நடுவுல வாழ்றதுக்கு கூட மன அமைதியோட வாழ்றதுக்கு கூட நம்ம மனசு பழகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப எதையுமே வந்து நம்ம இன்பமாவும் சரி, சந்தோஷமாவும், துன்பமாவும், துயரமாவும் பார்க்கறதுக்கு முடியாது. ஸோ எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்ம வந்து வாழ பழகியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து கடவுளுடைய தாமரை திருவடியில தஞ்சம் அடையறதுனால இந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ பகவானே உங்களுடைய பக்தர்களுக்கு எவ்வளோ கருணையா இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்க வந்து எங்க மேல கருணையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? நீங்க வாங்க, நீங்க ஏன் மறைஞ்சு போயிட்டீங்க எங்களோட இருதயத்தெல்லாம் திருடிட்டு. ஸோ இங்க வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் டேக் ஹோம் மெசேஜ்னா, வாழ்க்கையில துயரங்கள் வரும் இல்லையா? அப்போ அந்த பிரச்சனைய பார்த்து நம்ம பயந்துடக்கூடாதாம். கடவுள்கிட்ட போயிட்டு சொல்லக்கூடாதாம். எனக்கு வந்து இவ்ளோ பெரிய பிரச்சனை வருது, என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடாதாம். அந்த பிரச்சனை கிட்ட போய் சொல்லணுமா, என் கடவுள் வந்து ரொம்ப மிக பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி ஆ கிருஷ்ணா. 14 ஸ்லோகம் போலாம். ம். ஹரே கிருஷ்ணா. சொல்லவா மாதாஜி? நீங்க சொல்றீங்களா மாதாஜி? நீங்க பண்ணுங்க மாதாஜி. சு- சுரதவர்தனம் ஷோகநாசனம் ஸ்வரிதவேணுனாம் சுஷ்டி சும்பிதம் இதர ராகவிஸ் மாரணம் ரிணாம் விதர வீரண தேதராமிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுரதவர்த்தனம் சோகநாசனம் ஸ்வரிதவேணுனா சுஸ்து சும்பிதம் இதர ராகவ விதர ராகவ ஸ்மரணம் நிர்ணனம் விதர வீரண ஸ்தேதராமிருதம். ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய 2வது வரியில பார்க்கலாம். அதாவது அவங்களுடைய வேணு கானம் இருக்கு இல்லையா? அந்த புல்லாங்குழல் விழும்போது அதுலருந்து வரக்கூடிய சத்தம் இருக்கு இல்லையா? அந்த சத்தம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, கேட்கிறவங்களுக்கு வந்து சந்தோஷத்த குடுக்குது. ஓகே. சுரத வ சுரத வர்த்ததாம். ஸோ சந்தோஷம் மிக அதிகமான சந்தோஷத்த குடுக்குது. அது மாத்திரம் இல்ல, நம்ம மனசுல இருக்கிற சோகத்தையும் வந்து அழிச்சிடுது. சோக நாசனம். ஸோ யார் வந்து இந்த புல்லாங்குழலுடைய ஓசைய கேட்கறதுனால, அவங்களுக்கு சந்தோஷம் வருது, சோகம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, விஸ்மரணம்னா மறந்து போறது. அதாவது என்னத்தெல்லாம் மறந்துடுறாங்க? இதர ராகவ இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் வந்து மறந்து போயிடுது. இந்த பௌதிக பந்தங்கள் எல்லாம் மறந்து போயிடுது. ஸோ நீ பார்த்தீன்னா, நீ உன்னுடைய புல்லாங்குழல் கேட்டதுனால நாங்க என்ன பண்ணோம், எல்லாத்தையும் விட்டு அப்படி அப்படியே போட்டு வந்துட்டோம் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ நீ வந்து என்ன பண்ணணும் இப்போ, நாங்க வந்து வந்துட்டோம். ஆ நீ வந்து என்ன பண்ணிட்ட, இங்க இருந்து மறைஞ்சு போயிட்ட. தயவு செய்து திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிதர வீர நஸ்தே அதராமிருத்தம். ஸோ நீ திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த புல்லாங்குழல் இருக்கு இல்லையா? இந்த புல்லாங்குழல் வந்து உன்னோட அதரம், அதாவது உன்னுடைய உதட்ட தொட்டுட்டே இருக்குது. அது எவ்வளோ அளவுக்கு பாக்கியம் செஞ்சிருக்கு. உன்னுடைய அந்த புல்லாங்குழல் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஆல் ஒரு மூங்கில் குச்சி இல்லையா? அது என்ன தவம் பண்ணுச்சோ, அது வந்து பார்த்தீங்கன்னா, எங்களை விட ரொம்ப உயர்ந்ததா இருக்குது. ஆ என்ன என்ன தவம் பண்ணுச்சோ, அது வந்து உன்னோட உதரத்தை வந்து ஆ அதரத்தை வந்து தொடுது. அதரம் உதடு இல்லையா? அதரத்தை தொடுது. அது எங்களை விட கிரேட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோபிஸ்ரீகள் வந்து புல்லாங்குழலை உயர்த்தி சொல்றாங்க. ஸோ நீ வந்து எங்க மனசெல்லாம் திருடிட்டு போயிட்ட. தயவு செய்து நீ இங்க திரும்பி வான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல வந்து சில விஷயங்கள் இருக்கு மாதாஜி. அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ மாதாஜி, மகாலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி?
மாதாஜி வெளியில இருக்க மாதாஜி. நான் ஓகே ஃபைன் லிசன் மாதாஜி, பண்ணிக்கிறேன் ஃபைன், ஓகே. மாதாஜி. ஹரே ஷூர் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோட்டி மன்மத மோகன முரளி வதன அபர சௌந்தர்ய ஹரே ஜெகன் நேத்திர மன. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய புல்லாங்குழல் முரளி வதனன்னு அவருடைய புல்லாங்குழல் வந்து பார்த்தீங்கன்னா அதர அதரத்தை தொட்டுட்டு இருக்குது இல்லையா? அதுல இருந்து வரக்கூடிய சப்தம் வந்ததால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டி மன்மத, ஓகே, கோட்டி மன்மதன்கள் வந்து சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும் இல்லையா? மன்மதன்னா வந்து என்ன ஆகும், நமக்கு அட்ராக்ட் ஆயிடும் இல்லையா? அட்ராக்ஷன் இருக்கும். இந்த சப்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப ஈர்ப்பா இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுடைய வேணு கானத்துல இருக்கக்கூடிய சப்தம் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து சிறப்பா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அவரை உதிரத்தை தொட்டு வர்றதுதான் வந்து பிரசாதம் இல்லைங்களா? அந்த பிரசாதத்தை வந்து யார் சாப்பிட்றாங்களோ, நம்ம வந்து கடவுள் கண்ணால பார்க்குறாரு இல்லையா? ஸோ அவர் உச்சிஷ்டம் தான் நம்ம சாப்பிட்றோம். நம்ம வந்து அவருக்கு வந்து என்ன பண்ணுறோம், படையல் வைக்கிறோம் இல்லையா? படையல் வச்சுட்டு என்ன பண்ணுறோம், அந்த அவர் மித்த சாப்பிடும்போது அது உச்சிஷ்டா. அந்த உச்சிஷ்டாவை சாப்பிடும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, பௌதிக பாவங்கள்ல இருந்து நம்ம விடுவிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஆச்சாரியர்கள். ஸோ ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய உச்சிஷ்டவை சாப்பிட்றதுக்கோசம் இந்த பிரம்ம விமோகன் நீலை அப்போ வந்து இந்த பிரம்மா தேவர்கள்லாம் மேல இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. மாடு மேய்க்கும் சிறுவர்களோட கிருஷ்ணர் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாரு இல்லையா? அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் வந்து பாருங்க, அப்போ கிருஷ்ணர் வாயில இருந்து இவங்க எடுத்து சாப்பிடுவாங்க, வேற ஒருத்தர் கையில இருந்து வாயில இருந்து இவர் பிடுங்கி சாப்பிடுவார். ஸோ சாப்பிட்டுட்டு அவர் என்ன பண்ணுவாங்க, டெய்லி போயிட்டு யமுனை நதிக்கரையில போயிட்டு கை கழுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அந்த உச்சிஷ்டவை சாப்பிடணுன்றதுக்கோசம் என்ன பண்ணுவாங்க, மீன் வடிவத்துல வந்து அந்த யமுனை நதிக்கரையில அன்னைக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது பகவான் கிருஷ்ணர் முழு முதற் கடவுள் இல்லையா? அவர் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாருன்னு, அன்னைக்கு வந்து வேண்டாம், யாரும் கை கழுவுறது வேண்டாம், துணியால தொடச்சுக்கிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து கர்வம் இருந்தா நம்ம வந்து கடவுளுடைய அனுகிரகம் வந்து நமக்கு கிடைக்காது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்சு அவர் எல்லாத்தையும் நமக்கோசம் பண்ணுவாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்தவர் பகவான். அப்புறம் அந்த உச்சிஷ்ட சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம அவ்வளோ அளவுக்கு அதிர்ஷ்டசாலியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அவருடைய பிரசாதத்தை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பாவங்கள் போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு டாக்குமெண்டேஷனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பகவத்கீதையிலும் வந்து அதுக்கு வந்து சான்றிதழ் இருக்கு. அதாவது பகவத்கீதை 3வது அத்தியாயம் 13வது சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா, யக்ஞ சிஷ்டா சிஷ்டாசின சாந்தமுச்சியத்தே சர்வ கில்பிஷக புஜந்தே தே புஜந்தே त्वगां பாப்ப ஏ பச்சந்தே ஆத்ம காரணத். அதாவது யார் இங்கிலீஷ்ல இருக்கு மாதாஜி, அது படிக்கிறேன். த டிவோட்டிஸ் ஆஃப் த லார்ட் ஆர் ரிலீஸ்டு ஃப்ரம் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் சீன்ஸ். பக்தர்கள் எல்லாம் எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை அடைறாங்க. எதனால? பிகாஸ் தே ஈட் ஃபுட் விச் இஸ் ஆஃபர்ட் ஃபர்ஸ்ட் ஃபார் சாக்ரிஃபைஸ். ஓகே, ஸோ யக்னங்கள்ல வந்து அது முதலா வந்து சமர்ப்பிக்கிறாங்க. அதனால அதுல வந்து மிஞ்சிய உணவை அவங்க சாப்பிட்றதுனால அவங்கள வந்து பாவத்துல இருந்து வெளியே வராங்கன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கிறவங்கள வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து ஃபர்தரா ப்ரோக்ரஸ் ஆவாங்க. அப்படி செய்யாதவங்க தன் இன்பத்துக்கோசம் சமைச்சு சாப்பிட்றவங்க பாவத்துல வந்து பாவத்தை சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுக்கு இன்னொரு அந்த புல்லாங்குழல், இது வந்து அவர் இந்த உதடுனால வர்ற என்ஜின் ஒன்று பிரசாதம், சாப்பாடு பிரசாதம் இல்லையா? இன்னொன்று வந்து புல்லாங்குழல்னால வர்ற சப்தம். அனுஷயா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்கிலீஷ்ல கொடுத்துருக்க அதுவா மாதாஜி? எனக்கு படிக்க வராது மாதாஜி. அப்படிங்களா? சரி மாதாஜி. அப்ப நம்ம டிரான்ஸ்லேஷன் படிச்சு போயிடலாம் மாதாஜி. So when the rivers hears the flute song of Krishna, their minds begin to desire him.
and thus the flow of their current is broken and their waters are agitated. இங்க என்ன சொல்றாங்கன்னா, கடவுளுடைய நாத சத்தத்தை கேட்டுட்டு யமுனை நதி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மலா போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா, ஒரு திசை நோக்கி ஒரு திசையிலேருந்து இன்னொரு திக்குக்கு நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த சப்தம் கேட்டதுனால அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆயிடுறாங்களாம், எந்த பக்கம் போகுது என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பிடுறாங்களாம். அதனால ஒரே இடத்துல சுத்திட்டே இருக்காங்க, சுத்திட்டு கடவுளுடைய தாமரை திருவடிக்கு அந்த அலைகள்லாம் போய் நமஸ்காரம் பண்ணுதான். The waves of the rivers embarrass the Murari's lotus feet, holding on them presents offering of lotus flower. ஸோ அந்த தாமரை என்ன பண்ணுது, தாமரையிலலாம் நிறைய எடுத்துட்டு போயிட்டு இருக்குது அந்த நதி. அந்த தாமரை எல்லாம் வந்து கடவுளுடைய தாமரை திருவாதத்துக்கு வந்து அர்ப்பணிக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு மதுரமா இருக்குமா கடவுளுடைய புல்லாங்குழல் நாதம். ஓகேங்களா, ஸோ இன்னும் வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல என்ன சொல்றாங்க, எனவே அன்புள்ள கிருஷ்ணா, நீங்கள் திறமையாக ஏற்பாடு செய்துள்ள எல்லா தந்திரங்களையும் அருள் கூர்ந்து கைவிடுங்கள். ஓகே, குழலோசை மூலிகை மூலமாக கோபிகர்களின் உயிரை பறிப்பதற்கு முயல வேண்டாம். ஸோ எங்களோட உயிரெல்லாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய நகைச்சுவையாலும் சிரிப்பாலும் பெண்களுக்கு கொலைக்கு நீங்கள் பொறுப்பாளராகாதீர்கள் சொல்றாங்க. ஸோ உங்களோட சிரிப்பாலும் நகைச்சுவையாலும் நீங்க வந்து பெண்களை கொலை பண்ணன்ற ஒரு இடத்த வந்து நீங்க எடுத்துக்காதீங்க. உங்களுடைய அதிரங்களின் அமிர்தத்தின் எங்களுக்கு தானம் அளித்து எங்களை திருப்தி செய்வது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ உங்க உதிரத்தால வரக்கூடிய அந்த சப்தத்தை வந்து எங்களுக்கு அமிர்தமா பண்ணி எங்களுக்கு வந்து சந்தோஷத்தையும் திருப்தியும் கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேங்களா, ஸோ இது வந்து சைத்தன்ய சரிதாமிரத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்காரு. மறுபடியும் அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து கிருஷ்ணர் வந்து அதரங்களில் அமிர்தத்தினை அடைவது மிக மிக அரிதானதாகும். ஸோ அவ்வளோ சீக்கிரமா வந்து அந்த அமிர்தம் வந்து கிடைக்காது. அதனால தேவர்கள் பிரம்மா எல்லாரும் வந்து நதியில வந்து போய் இருக்கிற பருக்கைய மீனா போய் சாப்பிடலாம்னு நினைச்சாங்க. ஸோ வந்து அது கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், எல்லாருக்குமே கிடைக்காது. யாருக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் யார் ஒருவர் அதில் சிறிதேனும் பெறுகிறாரோ அவரது வாழ்க்கை வெற்றி அடைக்கும். ஸோ அது யாருக்கு கிடைக்கும், தூய பக்தர்கள். இங்க கோபி ஸ்திரீகள் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணருக்கோசம் ஓடி வந்துட்டாங்க இல்லையா. ஸோ அந்த பக்தர்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையுடைய வெற்றி கிடைக்கும். ஸோ வாழ்க்கையுடைய வெற்றி என்னது, கிருஷ்ண பிரேமை அடைவதுதான் இல்லைங்களா. கிருஷ்ணருடைய பிரேமை, நம்ம எல்லாம் கோலோக்ல விருந்தாவனத்துக்கு போகணுன்ற முயற்சி இல்லையா, அதுல வந்து வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட நம்ம கடவுள்கிட்ட வந்து நம்ம எப்படி வந்து நம்ம சரணடையணும்னு சொல்லிட்டு, நமக்கு வேற ஒரு கத்தியே இல்லப்பா, நீ தான் எங்களுக்கு எல்லாம், உங்களால ஒருத்தரால தான் எங்களை வந்து என்னை வந்து காப்பாற்ற முடியும். ஓகே, எனக்கு பதி இழந்தவனமாய் நீ எங்களுக்கு பதியாய், ஓகே, நாதனை இழந்தவனமாய் நீ எங்களுக்கு நாதனாய், தாயும் தந்தையும் அற்றவனமாய் உற்றுமாய் எல்லாமே நீயாதான் இருக்கணும். எல்லாவித சகல பந்துகளுக்கும் நீர் ஒருவரே, உன்னை விட்ட எங்களுக்கு வேற கதி இல்லைன்னு சொல்லிட்டு யார் வந்து முழு சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு வந்து கிருஷ்ணருடைய நாத சத்தம் மதுரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதை வந்து சுவைக்கிறதுக்கு உடைய பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படியெல்லாம் உணர்ந்த கோபி ஸ்ரீகள் வந்து அவருக்கு கிட்ட கெஞ்சுறாங்க, நீ வந்து மறைஞ்சு போயிட்ட, தயவு செய்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஸ்ரீகள் வைக்கிறாங்க. ஸோ நம்ம அவங்க எப்படி பற்றுதலை வச்சாங்களோ அந்த பற்றுதலை நம்ம பகவான் கிருஷ்ணர் மேல வைக்கணுன்றத டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கலாம். சரிங்களா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்னொன்னு, அதாவது வந்து நாங்க வந்து டிசீஸ் ஒரு வார்த்தை இருக்கு, அதாவது தன்வந்திரி பகவான் இருக்காரு இல்லையா, நமக்கு தெரியும் அவர் தான் வந்து இந்த தேவர்களுக்கெல்லாம் வந்து வைத்தியரா இருக்கார் இல்லையா. ஸோ நாங்க வந்து இப்ப ஒரு வியாதியால சஃபர் ஆயிட்டு இருக்கோம். என்ன டிசீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, உங்க மேல இருக்கிற காமம், ரொமான்டிக் டிசைர் உங்க மேல இருக்கு. அதுக்கு என்ன தேவை, ஒரு மருந்து தேவை. அந்த மருந்தை நீங்க எங்களுக்கு கொடுத்து நீங்க வந்து எங்களுக்கு வந்து கிரேட் ஹீரோவா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை வந்து நீங்க எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு பைசாவும் இல்லாம நாங்க வந்து இப்போ ரொம்ப பைத்தியக்காரத்தனமா இருக்கிறோம். அதுக்கு எந்த ஒரு காசும் கொடுக்காம, இப்ப நம்ம நார்மலா டாக்டர் கிட்ட போனா ஃபீஸ் கொடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி எந்த ஃபீஸும் இல்லாம அந்த இதுவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஸோ நாங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் உயிர் பிரிஞ்சிடும், தயவு செய்து எங்களை வந்து உயிர்ப்பிச்சு அந்த மருந்தை கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ அங்கே வந்து அந்த அனாதையாக எதுவுமே யாருமே இல்லாத அந்த ஒதுக்கி வச்ச அந்த மூங்கில் கொம்புக்கு ஆன அந்த குச்சியை வந்து புல்லாங்குழலாக வச்சு உங்கள் உதரத்தை தொடக்கூடிய அதரத்தை உங்களுடைய உதரத்தை தொடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கீங்க, எங்கள் மேலேயும் கொஞ்சம் கருணையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மருந்து வந்து என்ன பண்ணுன்னா, பட் திஸ் மெடிசன் மேக்ஸ் ஒன் டு ஃபர்கெட் ஆல் அட்டாச்மெண்ட்ஸ். நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மறக்க செய்யும். அப்போ வந்து பௌதிக விஷயத்து மேலே இருக்கிற பட்டுதலை மறக்க செய்யும், கிருஷ்ணன் மேலே இருக்கிற பட்டுதலை வந்து அதிகமாக செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது இதுக்கு என்ன, நம்ம சில மருந்தெல்லாம் சாப்பிடும்போது பத்தியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த மருந்துக்கு பத்தியம் என்னென்ன, ஒருத்தங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட், அதாவது தன்னுடைய சொத்து, தனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்கணும், தன்னுடைய குடும்பம், அந்த பற்றுதலை வந்து திறந்துடணும், கடவுள் மேலே பற்றுதலை வச்சுக்கணுன்றதை வந்து இங்கே இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனுஷ்யா மாதாஜி 15ஆம் ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. அடதியத் பவன் ஹன்னிகானனம் திட்டிர்யுகாயதே துவாமபஷ்யதாம் குடிலகுந்தலம் ஸ்ரீமுகம் சதே ஜட உதீஷதாம் பஷ்ம குதக்துஷாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமாராணி மாதாஜி ஒரு முறை வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடதியத் பவான் அஹ்னிகானனம் திரிடியுகாயதே த்வாம் அபஸ்யதாம் குடிலகுந்தளம் ஸ்ரீமுகம் சதே ஜட உதீக்ஷதாம் பக்ஷ்மக்ருதத்ருசாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அததி எத் பவான் ஆணிகானனாம். ஸோ என்ன சொல்றாங்க இங்க, நீங்க என்ன பண்றீங்க, பகல் பொழுதுல வந்து எங்க போடுறீங்க, மாடுகளை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போயிடுறீங்க, வனத்துக்கு போயிடுறீங்க. த்ருதி யுகாயத்தே துவாம் அபாஷ்யதாம். ஸோ நீங்க வந்து போயிடுறீங்க, பட் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ருதி யுகாயத்தே. த்ருதின்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிமிஷத்தை வந்து பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஒரு நிமிஷத்தை வந்து 1700 பிரிவுகளா பிரிக்கிறாங்க. ஸோ அதுல ஒரு பங்கு ஓகே, அது அது எப்படி எங்களுக்கு இருக்குன்னா ஒரு யுகமா இருக்குது, ஒரு மில்லினியம் போல இருக்குது. உங்களை பிரிஞ்சு எங்களால் அப்படி இருக்க முடியல. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இல்லையா, 1/1700 பாருங்க, இவ்வளோ நிமிஷ செகண்டில் வந்து எப்படி இருக்குதா கோபி ஸ்ரீகளுக்கு உங்களை பிரிஞ்சு இருக்கிறது ஒரு யுகம் மாதிரி, மில்லினியம் மாதிரி இருக்குது, எங்களால் அப்படி இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அது மாத்திரமா, நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, போயிட்டு மாடு மேய்ச்சல் போயிட்டு வரீங்க. அப்போ வந்து அந்த மாடெல்லாம் பசுக்கள் எல்லாம் நடந்து போகிறதுனால அதில் வந்து தூசி நிறைய வருது. அந்த தூசி வந்து உங்கள் முகம் ஃபுல்லாக நிரம்பிடுது. ஓகேவா? ஸோ நாங்கள் நீங்கள் வரும்போது பார்க்கலான்னு உங்களுடைய கூந்தல் இருக்கு இல்லையா, கருமையான கூந்தல், குட்டில குண்டலம், கருன்னு இருக்கு இல்லையா சுருள் முடி, அது வந்து என்ன பண்ணுது, உங்கள் மூஞ்சியை வந்து மறைக்குது. நாங்கள் எப்படியோ எட்டி இருந்து பார்க்குறோன்னு நினச்சா அந்த முடியெல்லாம் வந்து உங்கள் முகத்தை மறைஞ்சிருச்சு. சரிப்பா உங்களை பார்த்தமேன்னு சொல்லிட்டு ஒரு ஆனந்தமாக கண்ணில் வந்து சந்தோஷத்தில் ஒரு தண்ணி வேற வருது, கண்ணீர் வருது, ஆனந்த கண்ணீர். அந்த கண்ணை வந்து அதனால வர சரியாக பார்க்க முடியல. அந்த கண்ணில் இருக்க தண்ணியை போக்குறதுக்கோசம் கண்ணி இமைகள் மூட வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த இதை கண்களுக்கு வந்து இமைகளை படைச்ச பகவானை வந்து சபிக்கிறாங்க கோபி ஸ்ரீகள். ஓகே, அதாவது ஜட யுதிக்ஷதாம், ஜட யுதிக்ஷதாம், ஜட இந்த முட்டாள், யார முட்டாள்னு சொல்றாங்க, கிருத்துன கிரியேட்டர், அதாவது பிரம்மா வந்து ஒரு முட்டாள், ஜடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, முட்டாள். அவர் வந்து பாருங்க இந்த கண்களுக்கு வந்து பக்ஷமா கண்ணுக்கு வந்து கண் பிறை ஹைலைட் வச்சிருக்காரு. ஓகே, திருஷ்யம், எங்களை வந்து உங்களை கண்டினியூஸாக பார்க்க முடியாத அளவுக்கு இந்த கண்ணு வந்து மூடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ எங்களால் உங்களை கண்டினியூஸாகவும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கே கோபி ஸ்ரீகள் பாருங்கள் பிரம்மாவை வந்து திட்டுறாங்க.
ஓகேவா? ஸோ எங்களால் உங்களை பார்க்க முடியல, அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ உங்களை பிரிஞ்சு இருக்குது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரிலேட்டடா நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் பார்க்கலாம். சைத்தன்ய மகாபிரபு வந்து அந்த விப்ரலம்பா விக்கிர தாபம் இருந்துச்சு இல்லையா, அவருக்கு விப்ரலம்பா செப்பரேஷன் ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் இருந்ததுனால அவர் என்ன பண்ணாரு, அந்த ரத யாத்திரைலாம் ஆகும்போது ஆன பிறகு என்ன ஆகும், கடவுளுக்கு வந்து ஜலதோஷம் எல்லாம் வந்துடும் இல்லையா. அப்போ வந்து என்ன ஆகுது, அந்த கோயில் வந்து மூடிடுவாங்க இல்லையா, ஜெகநாத் பூரி கோயில் வந்து மூடிடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்றாரு அவர், ஜெகநாதர் தரிசனம் பண்றதுக்கு வந்து அவருக்கு ஈக்குவலண்டா வந்து அலர்நாத் கோயில்ல வந்து பிரம்மகிரி அலர்நாத்தை போய் பார்க்கறாரு. பார்க்கும்போது அவருடைய பிரிவால தாங்க முடியாம அந்த பிரிவுனால கீழே விழுந்து வணங்கும் போது அந்த விரக தாபம் உடம்பு வந்து நெருப்பா இருக்கு. அந்த அனலால என்ன ஆகுது, அந்த கல்லும் வந்து உருகிடுது. ஸோ அந்த அந்த சிம்பல் வந்து அங்க பார்க்கலாம். நம்ம அலர்நாத் டெம்பிள்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அளவுக்கு செப்பரேஷன் இருக்குன்றத வந்து நம்ம அந்த இடத்துல அந்த டெம்பிளில் போனால் பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு ஃபீலிங் எப்போ வரும்ன்றது தான் வந்து இப்போ ஒரு கேள்வி. ஓகேவா? ஸோ நம்ம அளவுக்கு அந்த கடவுள் நம்ம எல்லாம் தெரியும் நமக்கு எல்லாருக்கும் இல்லையா, நம்ம வந்து கடவுளுடைய பார்ட் அண்ட் பார்சல் இல்லையா. ஸோ அவரை விரிஞ்சு நம்ம வந்து இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்கோம். என்றைக்குமே வந்து நமக்கு வந்து அந்த ஃபீலிங்கே இல்லை எப்படா நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வந்து அவருடைய சிஷ்டாஷ்டகத்தில் கூட என்ன சொல்கிறாரு, யுகாயுதம் யுகாயுதம். கரெக்ட் மாதாஜி, சொல்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. 10-21 அத்தியாயம் 15-16 படிக்கிறோமா அப்போ? இது முடிச்சிடணும் பிரபு, நான் சொல்றேன் பிரபு உங்களுக்கு 16 படிக்கணும். ஓகே. ஸோ யுகாயுதம் நிமேஷேன சக்ஷுஷா பிராவிஷாயுதம் சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரணே நம இல்லையா. அப்போ வந்து என்ன சொல்றாரு, உன்னை பிரிஞ்சு இருக்கிறேன் கோவிந்தா. கண்கள் வந்து ஒரு நிமிஷம் கூட எப்படி இருக்கு வந்து 12 வருஷமா மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ வந்து ஒரு நிமிஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா 12 வருஷங்களா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்களில் வந்து தார தாரையா தண்ணீர் வந்துட்டு இருக்கு இல்லையா. ஸோ நீங்க இல்லாத உலகம் வந்து இது வந்து வெறுமனே வெறுமையா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபுவும் பாடுறாரு. ஸோ அந்த செப்பரேஷன் பார்த்தீங்கன்னா கோபி ஸ்திரிகளும் பாடுறாங்க சார். ஸோ ஸோ நாச்சியார் கூட ஆழ்வார்கள் கூட அதை தான் சொல்றாங்க, உங்களை வந்து பிரிஞ்சு இருக்கிறது வந்து எத்த தின்ன பித்தம் தெரியுன்ற மாதிரி ஆண்டாள் தாயார் வந்து மனசு வந்து அவரை பிரிஞ்சு இருக்கிறதுனால வந்து பாடல்கள் பாடுறாங்க. மன்மதனை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க அவங்களுடைய பாடல்கள்ல. ஸோ மன்மதனை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கிருஷ்ணரை நோக்கி ஒரு அம்பு பானம் விடுறாங்க. அந்த ஸ்லோகம் வந்து எனக்கு வரல மாதாஜி. ஸோ அந்த என்னன்றது கருத்தை சொல்றேன். அந்த அம்பு பானத்துல வந்து பெயர் எழுதியிருக்காங்களா, அதாவது கடல் வண்ணன், அதாவது கிருஷ்ணரை வந்து கடல் வண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறாங்க. அந்த அம்புல என்னெல்லாம் வச்சு இருக்காங்க, டெக்கரேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ, அசோகம் பூ, மாம்பூ, முல்லை, குவளை, இந்த பூக்கள் எல்லாம் வந்து கட்டி அந்த அம்பு பானத்தை வந்து கிருஷ்ணர் மேலே வந்து எய்கிறாங்களா ஆண்டாள் தாயார். ஓகே. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க, இன்னொரு வந்து இடத்துல வந்து பக்காசுரனை வந்து சொல்றாங்க. ஏன் இந்த இடத்துல சம்பந்தமே இல்லாம பக்காசுரனை வந்து சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அந்த கொக்கு வடிவத்துல இந்த அசுரனை வந்து அதனுடைய வாயை பிளந்து சாகடிக்கிறாரு இல்லையா. சம்மாரம் பண்ண பிறகு அந்த ஆத்மா வந்து பகவானுடைய தாமரை திருவடியில போய் தஞ்சம் எடுத்துருச்சான். அது மாதிரி நாங்க எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரணடைகிறோம், உங்களுக்கு சேவைகள் பண்ணோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஆழ்வார்களும் சொல்றாரு, சைத்தன்ய மகாபிரபு வந்து விரகத்தால வர துயரத்தையும் சொல்லியிருக்காரு, கோபிஸ்திரிகளும் அதை தான் சொல்றாங்க இல்லையா. ஸோ நீங்க வந்து உங்களை பார்க்காம நாங்க கவலையோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதுக்கு வந்து பிரம்மாவை வர திட்டுறாங்க இல்லைங்களா. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அத்ததியத் பவான் அன்னிகானனம் த்ருதியுகாயதே त्वामपश्यातं कुटिलकुण्टलं श्रीमुखां च ते जडयुदाक्षितं பக்ஷம் கிருததிருஷாம் சொல்லிட்டு. ஓகேங்களா. ஸோ இந்த பாவனையும் இந்த ஏக்கமும் நமக்கு எல்லாம் வரணும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அனுஷ்யா மாதாஜி 16வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு படிக்கிறேன்னு சொன்னாரு மாதாஜி. படிங்க, நெக்ஸ்ட் அவர் படிப்பார். ஹரே கிருஷ்ணா பிரபு.
மாதாஜி. சரி 16 அத்தியாயம் 31 பதி சூதான்வய பிராத்ரு பாந்தவான் அதிவிலங்கியதே ஆந்தி அச்சுதாகத கதி விதஸ்தவோ கீத மோகிதः கிதவ யோஷித கஸ்திய ஜேன் நிசி. மொழிபெயர்ப்பு. அன்பிற்குரிய அச்சுதரே, நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கிறோம் என்பதை நீர் நன்கு அறிவீர். உமது புல்லாங்குழலின் இனிய இசையினால் மோகமுற்று உம்மை காண்பதற்காக நடுநிசையில் வந்திருக்கும் இளம் பெண்களை உம்மை போன்ற ஏமாற்றுக்காரரை தவிர வேறு யார் நிராகரிப்பார்? உம்மை காண்பதற்காக நாங்கள் எங்கள் கணவர்களையும் குழந்தைகளையும் பெரியோர்களையும் பிற உறவினர்களையும் முற்றிலும் புறக்கணித்திருக்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். அனுசியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதிசுதான்யவ பிராத்ரு பாந்தவான் அதிவிலகதே அச்சுதா கதா கதிவிதஸ்வதோ கீத மோகிதா கிதவயோஷிதா கசதே நிஷி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்புறம் இங்க கோபிஸ்ரீகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பதிசுதான் வய பாத்ருபந்தவான். ஸோ நாங்க வந்து கிருஷ்ணா இங்க பாரு, நீங்க உன்னோட புல்லாங்குழல் சத்தத்தை கேட்டதுனால நாங்க வந்துட்டோம். எதெல்லாம் விட்டு வந்துட்டோம்? என்னோட கணவரை விட்டு வந்துட்டோம், சுதா என்னோட பசங்களை விட்டு வந்துட்டோம், அன்வையா எங்களுடைய மூதாதர்களை விட்டு வந்துட்டோம், பாத்ரு எங்களுடைய உடன் பிறந்தவங்களை விட்டு வந்துட்டோம், பந்தவான். ஸோ எல்லாத்தையும் விட்டு உனக்கோசம் எல்லா உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டு வந்துட்டோம். ஓகேவா? ஸோ நீ இப்போ என்ன பண்ற? நீ முன்ன என்ன சொல்றாங்க எல்லாரும்? அச்சுதான்னு சொல்றாரு, அதாவது தவறாதவர், வீழ்ச்சி அடையாதவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நீ நீ எல்லாரும் உங்ககிட்ட தஞ்சம் எடுத்துக்கிறாங்க. நாங்க வந்தா நீ என்ன பண்ற? அதி விலங்கியத்தே, அதாவது பொருட்படுத்தாம எங்களை அலட்சியமா பாக்குற, அலட்சியமா எங்களை விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சாதாரண ஒரு மனுஷன் கூட பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருட்டான காட்டுல யாரையும் இந்த பெண்களை விட்டு போக மாட்டான். பட் நீ பாத்தீங்கன்னா உன்னை அச்சுதான்னு சொல்றாங்க. எதுக்கோசம் உன்னை அப்படி சொல்றாங்க? நீ எங்களை இருட்டான காட்டுல விட்டுட்டு போயிட்ட இந்த விருந்தாவனத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ தான் எங்களை கூப்பிட்ட இல்லையா? நீ கூப்பிட்டன்னு தான் நாங்க வந்தோம். பட் நீ என்ன பண்ண? எல்லாத்தையும் விட்டுட்டு நீ போயிட்ட எங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. ஸோ இந்த வழியை நீ கொடுக்குற, இந்த வழியை எங்களால் தாங்கிக்க முடியலன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்படி இருந்தா கூட அவங்க கிருஷ்ணரை திட்டுற மாதிரி திட்டினா கூட கடைசியாக என்ன பண்றாங்க? நீ வாப்பான்னு அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்மலாம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிரச்சனையை தான் பெருசா பார்ப்போம் இல்லையா? பக்தியும் சரி சாண்டிங்கும் கொஞ்சம் தள்ளி போட்டுடுவோம் இல்லையா? ஸோ பக்தின்றது அப்படி இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நம்ம பக்தி பண்ணணும். ஸோ பக்தி பண்ணும்போது சில விஷயங்களை இங்க பாத்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் 2 லைன்ல நம்ம என்ன கத்துக்கணும்னா, பக்தி பண்றதுனால அவங்க என்ன விட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம பக்தி பண்ணும்போது நம்ம என்ன சொல்றாங்க? 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்றாங்க. வெங்காயம் வெள்ளைப்பூண்டு விடணும் இல்லையா? நோ illicit செக்ஸ், நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ 4 விஷயங்கள் சொல்றேன் இல்லைங்களா மாதாஜி? ஸோ அந்த விஷயத்த நம்ம கொடுக்கறதுக்கு கூட, ஒரு சாதாரண வெள்ளை பூண்டு வெங்காயத்தை விடுறதுக்கு கூட நம்ம யோசிக்கிறாங்க. டீ காஃபி விடுறதுக்கும் யோசிக்கிறாங்க இல்லையா? ஸோ பக்தின்னும் போது நம்ம யாராவது ஒருத்தர் ரொம்ப அன்பு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் மேல ரொம்ப அன்பு வச்சுன்னா அவங்களுக்கோசம் எதனாலும் செய்வோம், எந்த தியாகம் வேணும்னாலும் பண்றோம். அதே தான் இங்கேயும் ஒரு கேள்வி. கிருஷ்ணரை பக்தி பண்றோம். ஸோ நம்ம என்ன விட்டு கொடுத்தோம் கிருஷ்ணருக்கோசம்? எதெல்லாம் அவருக்கோசம் பண்ணிட்டு இருக்கோன்றதை பார்க்கணும். ஸோ அவர் சொல்றார், அசத் சங்கத்தை விட்டுடு, கெட்ட பழக்கத்தை விட்டுடு, அதெல்லாம் நம்ம விட்டுணும். கிருஷ்ணருக்கோசம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய மனசு, உடல், வாக்கு எல்லாத்தையும் அவருக்கோசம் வைக்கணும், அவருக்கோசம் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோபி ஸ்ரீகள் கிட்ட இருந்து நம்ம இங்க டேக் ஹோம் மெசேஜை என்ன எடுத்துக்கணும்? அவங்க எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கோசம் விட்டு வந்தாங்க. அது மாதிரி நம்மளும் எல்லா விஷயங்களையும் விட்டு அவர் சொல்லியிருக்க கர்மங்களை படி நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் கதிவிதா ஸ்வதோ கீதா மோகிதக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா கதி விதக. ஸோ நீ எப்படி பண்ண? உன்னோட சத்தம் எப்படி இருந்தது? உத்கீதோ,
நீ பாடின சத்தம் வந்து ரொம்ப சப்தமா பாடின. சாதாரணமா சவுண்டா சத்தமா நார்மலா கூட பாடல, ரொம்ப சப்தமா பாடின. ஓகே. ஸோ சத்தமா பாடினதுனால எங்களுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப வந்து ஈர்ப்பு வந்துச்சு. மோகிதக உத்கீதோ, நீ பாடின உங்களுடைய புல்லாங்குழல் சத்தத்தால நாங்க ஈர்க்கப்பட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ஸோ இந்த புல்லாங்குழல் வந்து சத்தத்தால வந்து யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வந்து ஆச்சுன்றத பார்க்கலாம். அதாவது நமக்கு தெரியும் சங்கீதத்துல வந்து ஸ்வரங்கள் இருக்கு இல்லையா, ச சரிகம பதனிசான்னு சொல்லிட்டு, அது மாதிரி இவருடைய நாதத்துல வந்து சில நோட்ஸ் இருக்குங்களாம். அதாவது ஃபர்ஸ்ட் நோட்ல பாடுறாராம். அப்போ வந்து அந்த புல்லாங்குழல் நாதத்தை கேட்டு பிரம்மாவே வந்து தான் பண்ணக்கூடிய சிருஷ்டி கர்த்தாவுடைய செயலை வந்து மறந்துடுறாங்க. ஓகேங்களா. ஸோ அதை கேட்ட ஒரு தேவர்ல வந்து தேவர் கந்தர்வ லோகத்துல ஒரு தம்புரா வாசிக்கிறவர் வந்து ரொம்ப கிரேட் பர்சன், ரொம்ப நல்லா வாசிக்கிறாராம். இவருடைய புல்லாங்குழல் நாதத்தை கேட்டுட்டு அவர் கன்ஃபியூஷன் ஆகி இதுக்கு அடுத்தது என்ன ஸ்வரம் வரும்ன்றத வந்து கன்ஃபியூஷன் ஆச்சா. ஏன்னா இவருடைய கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் ஸ்வரம் வந்து அவ்வளோ அளவுக்கு இனிமையா இருக்கும், எல்லாரையும் வந்து மனசை வந்து இழுத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லை, அனந்த சேஷன் இந்த பூமியை வந்து தாங்கிட்டு இருக்கிற அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா இந்த நாதத்தால தலை சுத்தல் வந்துச்சுங்களாம். அப்புறம் சிவன் வந்து நமக்கு தெரியும் எப்பவுமே வந்து தாண்டவம் ஆடிட்டுருவாரு இல்லையா, அவருக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்ன டான்ஸ் பண்றதுன்றத வந்து மறந்துடுச்சாம். அப்புறம் வந்து இந்த 4 குமாரர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, எப்பவுமே வந்து தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அவங்க கூட வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டாங்களாம் தவத்துல இருந்து. ஓகே. ஸோ அதுக்கு அடுத்தது இந்திரன் வந்து அகங்காரத்தோட எப்பவுமே வந்து தன்னுடைய ஐராவதத்துல போயிட்டு இருப்பார் இல்லையா, அவருக்கும் ஒரு குழப்பம் வந்து அந்த யானை மேல இருந்து கீழே விழுந்துட்டாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நோட்ல நடந்த சேஞ்சஸ். ரெண்டாவது நோட்ல வந்து என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா, யமுனை நதிக்கு வந்து வலது பக்கம் போறதா இடது பக்கம் போறதா நேரா போறதா எந்த பக்கம் போறதுன்னு சொல்லிட்டு யமுனை தாய்க்கும் வந்து குழப்பம் வந்துச்சு. கடவுளுடைய தாமரை திருவடிக்கு சுத்தி சுத்தி வந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்த தாமரை மலர்கள் எல்லாம் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுச்சுன்றத பார்த்தோம். மூணாவது நோட்டு கேட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா இந்த சந்திரன் இருக்காரு இல்லையா, சந்திரனுக்கு குழப்பம் வந்துடுச்சான். நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு குழப்பம் ஆயிடுச்சு, அப்படியே நின்றுட்டு இருக்காராம். ஸோ கிருஷ்ணருக்கு இங்க பாருங்க ஒரு ட்ரிக்கு. அதுதான் வந்து அந்த ஸ்ரத்தா பூர்ணிமா அன்னைக்கு வந்து அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பெருசாயிட்டே போறாரு, நின்றுட்டே இருக்கிறார். ஓகேங்களா. ஸோ அதில் வந்து என்ன தெரியுது, அப்போ வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் இந்த ரசா டான்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெருசாகிறதுனால வெளிச்சம் நிறைய இருக்குது, அவர் நீண்ட காலமும் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சாரியர்கள் வர்ணனை கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து நாலாவது நோட் கேட்டவுடனே பசுகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, புல்ல வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குது, மேய்ஞ்சிட்டு வாயில வச்சிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து மறந்துடுச்சான் எப்படி வந்து நான் மென்று சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அது தெரியாம எல்லாம் அது வாயிலிருந்து கீழே விழுதான். ஓகே. ஸோ அது மாத்திரம் இல்லை, அந்த வனத்தில் இருக்க மரம் செடி கொடிகள் இலைகள் கூட அசையாம அப்படியே ஸ்தம்பிச்சு நின்று போயிடுதுங்களாம் அவரோட நோட்டை கேட்டோன்னு. அஞ்சாவது நோட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபி ஸ்ரீகளுக்கு. ஓகேவா. ஸோ இதை சொல்றாங்க பார்த்தா உதகீதோ மோகிதக. ஸோ உன்னுடைய சப்தத்தால நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆறாவது ஸ்வரத்துல நோட்ல வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மலைகள் எல்லாம் கூட வந்து வெண்ண மாதிரி உருகிடுச்சுங்களாம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஏழாவது நோட்ல வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா காலங்கள், அதாவது இலையுதிர் காலம், மழைக்காலம், வெயில் காலம், எல்லா காலங்களும் சேர்ந்து ஒரே நேரத்தில் வந்துச்சான். பட் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, ஒரே நேரத்தில் வந்தாரு, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டாங்க. இவ்வளோதான் மழை வரணும், இவ்வளோதான் காற்று வரணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது வந்து எட்டாவது வந்து எக்ஸ்க்ளூசிவா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராதாராணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. ராதாராணிக்கு வந்து ஸ்பெஷல் நோட்டு எட்டாவது நோட்டு. இது மாதிரி 8 வகையான சப்தங்களை அவருடைய புல்லாங்குழலால வாசிக்கிறாரு. அந்த ஸ்வரங்கள் வந்து இத்தனை தாக்கங்கள் கொடுக்குது. அஞ்சாவது நோட்டு வந்து கோபிஸ்ரீகள், எட்டாவது நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராதாராணி. ஸோ நீ இப்படியெல்லாம் எங்களை கூப்பிட்டுட்ட, இப்போ நீ என்ன பண்ண, மறைஞ்சிட்ட. அதனால கோபிஸ்ரீகள் அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா கிதவா, ஏமாற்றுக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நீ இந்த வேலையை வந்து இப்பயே நிறுத்திடு. ஓகே. இனிமேல் இதை கண்டினியூ பண்ணாத, தயவு செய்து நீ எங்க இருந்தாலும் இங்க வந்துடுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கோபிஸ்ரீகள் வந்து கிருஷ்ணரை நோக்கி பிரார்த்தனை பண்றாங்க. ஓகேங்களா. ஸோ ஸோ நம்மளும் அவருடைய தாமரை திருவடியில தஞ்சம் எடுத்துக்கணும், இல்லைதா நம்ம இங்க இருந்து டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கலாம். சரிங்களா. ஹரே கிருஷ்ணா.
அனுசூய மாதாஜி 17வது ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। रगसि संवितं कृच्छयोदयं रगसिताननं प्रेम वीक्षणं प्रगतुरस्त्रियो वीक्षतामदे मुहुरदिस्पृशा मुह्यते मन। हरे कृष्ण माताजी। ரகசி சம்பிதம் சாயோதோயம். ஓகே, ரகசி சம்பிதம் என்ன சொல்றாங்க இந்த இடத்துல? நீ என்ன பண்ணிருக்க கிருஷ்ணா, தனியா நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், சின்ன வயசுல வந்து எல்லாரும் வந்து விளையாடி இருக்கோம் ஒன்னா, கோபி கோபர்கள் கிருஷ்ணா எல்லாரும் சேர்ந்து. அப்ப சில சமயத்துல என்ன பண்ணுவ, சில சீக்ரெட்டை சொல்லுவ இல்லையா, ரகசியமா. சில பேருக்கு மாத்திரம் நம்ம சீக்ரெட் ஒரு குரூப் பண்ணிப்போம் இல்லைங்களா, அந்த குரூப்புக்குள்ள ஒரு ரகசியம் பேசிப்போம். அது மாதிரி நிறைய சொல்லியிருக்கேன் இல்லையா, கலந்துரையாடல எங்களோட நிறைய பண்ணியிருக்கேன். அதை நினைச்சு பார்த்து பார்த்து எங்களுக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷம் வருது. ஓகே, பட் நீ இப்ப இல்ல, அதனால அது கஷ்டமாவும் இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ சில பேர் அப்ப வந்து பிரகசிதா பிரகசிதானனம் பிரேம வீக்ஷணம். ஸோ அதை நினைச்சு நினைச்சு அசித்தம்னு நேத்தே பார்த்தோம், சிரிப்பு. பிரகசிதம் ரொம்ப சிரிப்பா இருக்கு, ரொம்ப சந்தோஷம் வருது அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, எங்களுக்கு வந்து அன்பும் அதிகமாகுது. வீக்ஷணம், எப்ப வந்து நீ எங்களை நேரா கூட பார்க்க மாட்டேன், நீ எப்படி எங்களை பார்ப்ப, கண்ணால பார்ப்ப இல்லையா, அந்த கண்ணால பார்க்கறதுனால எங்களுக்குள்ள என்ன இருதயத்துல வந்து அன்பு அதிகரிக்குது, பிரேமம் அன்பு அதிகரிக்குது. ஸோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க பேசின பேச்சுக்கள், ஓகே, அப்புறம் நீங்க வந்து பார்க்குற பார்வை, உங்களை முகத்துல வரக்கூடிய சிரிப்பு, இந்த மூன்று எங்களுடைய இருதயத்தை வந்து டிஸ்டர்ப் பண்றது. அது எப்படி டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்குள்ள லஸ்டி டிசையர்ஸை எடுத்துட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அதை பூர்த்தி பண்றதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபு மீனிங் டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க பிரபு. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. 17 தானே? 17. ஆமா பிரபு. உம்மோடு ரகசியமாக நாங்கள் நடத்திய உரையாடல்களை எண்ணும் பொழுதும் உமது புன்னகை பூத்த முகத்தினையும் காதல் கனியும் பார்வைகளையும் அதிர்ஷ்ட தேவதையின் உறைவிடமான உமது அகன்ற மார்பையும் நினைத்து எங்கள் உள்ளங்களில் காம இச்சை எழும்பொழுதும் எங்கள் மனம் மீண்டும் மீண்டும் மோகத்திற்காளாகிறது. அதனால் உம்மீதான எங்கள் நாட்டம் அதி தீவிரமாவதை நாங்கள் உணர்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதா. வாழ்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் 2 லைன்ஸ்ல பார்த்துட்டோம். செகண்ட் 2 லைன்ஸ் பார்க்கலாம். பிருஹதுர ஸ்ரீயோ வீக்ஷ தாமதே, அதாவது உங்களுடைய இப்போ வந்து அவருடைய பாடி ஃபியூச்சர்ஸை பற்றி சொல்கிறாங்க, அவங்களுடைய உடல் அமைப்பு சொல்கிறாங்க. உங்களுடைய செஸ்ட் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்குது. அங்கே யார் இருக்காங்க? ஸ்ரீன்னு ஏற்கனவே நமக்கு தெரியும், 2 பொருள். ஒன்று லக்ஷ்மி தாயார், அங்கே வந்து மார்பகத்தில் வந்து லக்ஷ்மி தாயார் இருக்காங்க. அப்புறம் வந்து அழகானதாகவும் இருக்கு உங்களுடைய மார்பகம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீக்ஷையே தாமதே. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது முகூரதி ஸ்பிருக முக்கியத்தே மனக. ஸோ உங்களை பார்க்கறதுனால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தான் ஆசை இருக்கு, எங்களுடைய ஏக்கங்களை வந்து திருப்திப்படுத்தி கொடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல நீங்க வந்து ஏதோ வந்தாங்க, அவங்களா புலம்பிட்டு அவங்களா கிளம்பி போயிடுவாங்கன்னு நீ மாத்திரம் அப்படி நினைச்சுக்காத. இந்த எண்ணங்கள் வந்து எங்களுக்கு எப்படி வருது, திரும்பி திரும்பி வருது, அதனால நீங்க வரணும், வரவே வரணும்னு சொல்லிட்டு எங்க மனசு எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, தயவு செய்து கிருஷ்ணா நீங்க திரும்பி வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஆழ்வார்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரை நம்ம அடையணும்னு பாத்தீங்கன்னா நம்ம நேரா போக முடியாது, பக்தர்கள் மூலியமா தான் போகணும்னு சொல்லிட்டு உதாரணம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க. சூர்பனகைக்கு வந்து ஒரு ஆசை இருந்துச்சு, ராமனை அடையணும்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சு, நேரா ராமர் கிட்ட போனாங்க. அப்ப வந்து அவங்களால அடைய முடியல. இன்கேஸ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சீதாதேவி மூலமா போயிருந்தா கிருஷ்ணர் ஒருவேளை அவங்களுக்கு கிடைச்சிருக்கலாம் இல்லையா? சோ ஹரே கிருஷ்ணா, கிடைச்சிருக்கலாம். மியூட் பண்ணிக்கோங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா.
கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. அதுக்கு அடுத்தது ஆழ்வார்கள் வந்து தன்னுடைய திருவாய் மொழியில வந்து சில விஷயங்களை வந்து தூதுவா வைக்கிறாங்க. நம்ம கூட பார்க்குறோம் இல்லையா, காதலர் காதலன் வந்து சண்டை போட்டு அந்த இலக்கணத்துல வந்து படிச்சிருக்கோம், தூதுவர்கள் வந்து தூது அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா தூது அனுப்புறாங்க. யார அனுப்புறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கோபிஸ்ரீகள் வந்து மேகமே, நீ வந்து கிருஷ்ணர் மாதிரி கருப்பா இருக்க இல்லையா, நீ தயவு செய்து போயிட்டு எங்களுடைய மனசுல இருக்க எண்ணங்களை போய் சொல்லுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உனக்கு வந்து நீயும் கருப்பா இருக்க, இந்த இடமும் கருப்பா இருக்கனால உன்னால போக முடியலன்னா, இந்த மின்னல்கள் இருக்கு இல்லையா, அந்த மின்னல்களால வெளிச்சம் வரும் இல்லையா, அதனோட துணை கொண்டு நீ போன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ பார்த்தா மேக கூட்டம் வந்து போகல. ஸோ அதனால கோபிஸ்ரீகள் என்ன பண்றாங்கன்னா வண்டி கிட்ட போறாங்க. நீ என்ன பண்ணுவ, எப்பவுமே வந்து தேனை தேடி தேடி போவ இல்லையா, அந்த தாமரை பூலையும் தேன் இருக்கு, அந்த தாமரை பூல தான் வந்து அவர் நின்றுட்டு இருக்காரு, தயவு செய்து நீ போய் சொல்லு பகவான் கிருஷ்ணர் கிட்ட. அவங்க முன்னால அப்படி இன்கேஸ் நீ பகவான் கிருஷ்ணர் கிட்ட சொல்ல முடியலன்னா, அவருடைய இருதயத்துல இருக்கக்கூடிய பிருகத் ருக ஸ்ரீயோ அங்க அவங்க இருக்காங்க இல்லையா, யாரு இருக்காங்க, லக்ஷ்மி தாயா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நீ சொல்லு. இது மாதிரி வந்து கோபிஸ்ரீகள்லாம் வந்து அவங்களால பார்க்க முடியாம அவங்க உடல் வந்து மெலிஞ்சி அவங்களுடைய ஆபரணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கலண்டி விழுது, அவங்களுடைய உடல் ஆடைகள் வந்து பாத்தீங்கன்னா லூஸ் ஆயிட்டு இருக்குது. நீங்க போய் சொல்லு, நாங்க வந்து கிருஷ்ணர் மேல ஏக்கமா இருக்கோம், எப்போ பார்ப்போம்னு சொல்லிட்டு நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. ஸோ இவங்க கோபிஸ்ரீகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூதுவரை வச்சு அனுப்புறாங்க, லக்ஷ்மி தாயார் மூலியமாவது அவர்கிட்ட போலான்னு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்த ட்ரை பண்ணாங்க இல்லையா. இப்ப கடைசியா வந்து லக்ஷ்மி தாயார் வந்து மூலமா அவரை அடையலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. திருக்கச்சி நம்பி இருக்காரு இல்லையா, நமக்கு எல்லாம் தெரியும், காஞ்சிபுரத்துல வந்து வரதராஜ பெருமாள் கோயில்ல வந்து அவர் நித்திய கைங்கரியம் பண்ணிட்டு வந்தாரு. அப்புறம் வந்து அவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிட்ட வந்து நேரடியா பேசுவாருங்க. சேவை பண்ணிட்டே இருக்கும்போது அவர்கிட்ட அவருக்கும் வந்து சாதாரணமா பேசுவாருங்களாம் வரதராஜ பெருமாளும் திருக்கட்சி நம்பியும். அப்போ வந்து ஒரு பக்தர் வந்து திருக்கட்சி நம்பி எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு போறதுக்கு வரையும் ஒரு லைட் எடுத்துட்டு போவாராம். இந்த காலத்துல எல்லாம் தெரு விளக்கெல்லாம் இல்லை இல்லையா, ஸோ அவர் வீட்டுக்கு போற வரையும் இருட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு லைட்டு லாண்ட்ரம் பிடிச்சிட்டு போவாருங்க. அப்போ வந்து அந்த பக்தர் கேட்பாங்களாம், நீங்க ஒரு கடவுள்கிட்ட பேசுறீங்க இல்லையா, எனக்கு ஒரு விஷயத்த கேட்டு சொல்லுங்க, அதாவது நான் வந்து வைகுந்தம் போவேனான்னு சொல்லிட்டு. அவ்வளவுதானே, கேட்டு சொல்றேனேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போவாரு, அவர்கிட்ட கேட்பாரு, பதில் சொல்வார். ஓகேவா. சோ அந்த பக்தர் கிட்ட வந்து சொல்வாரு, நீ போவப்பா அடுத்த நாள்னு சொல்லிட்டு பதில சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இவர் பேசிட்டு இருக்கும்போதுதான் அந்த திருக்கட்சி நம்பிக்கை நம்ம ஏன் தோணல நமக்கு, நம்ம எப்போ போவோம், நம்மளும் வைகுந்தம் போவோமா, எப்போ போவோம் கேட்க தோணலை இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் கேட்கலான்னு சொல்லிட்டு போவார். அடுத்த நாள் கேட்டேன், அப்ப கடவுள் கிட்ட கேட்கிறார், வரதராஜ பெருமாளே நான் வந்து வைகுந்தம் எப்போ வருவேன், நீ வரமாட்டேன்னு அப்படின்னு சொல்லிடுவார். என்ன நீங்க சொல்றீங்க, நான் உங்களுக்கு வந்து எவ்வளவு சேவை பண்ணிட்டு இருக்கேன், நீங்க வந்து என்ன இப்படி சொல்றீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். நீ வந்து எனக்கு சேவை பண்ற சரி, அது ஓகே, பட் நீ என்ன பண்ணணும், என்னுடைய பக்தருக்கு போய் சேவை செய்யணும், ஓகேவா, அப்பதான் நீ என்கிட்ட வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சோ இங்க வந்து பக்தர்களை வந்து இன்சிஸ்ட் பண்றார் பகவான் கிருஷ்ணன். ஸோ யார் ஒருத்தர் பக்தர்களுக்கு வந்து சேவை சென்றாரோ அவங்க வந்து அதுக்கு பிறகு அவர் பார்த்தீங்கன்னா அவரோட வார்த்தையை ஏற்றுட்டு போய் ஒரு தூய பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். ஓகே. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஆச்சாரியர்கள் மூலமா வந்து நம்ம வந்து கடவுளுடைய பகவானுடைய தாமரை திருவடி அடையணும்னு தெரிஞ்சுக்கிறோம். கோபிஸ்ரீகள் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியை துணை கொண்டு. ஸோ இதை நம்ம வந்து யாராவது ஒருத்தரை பிடிச்சிட்டு தான் நம்ம கடவுள்கிட்ட போக முடியும், நேராக போக முடியும்ன்றதை வந்து முடியாதுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அனுசூய மாதாஜி 18வது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரஜவனகசாம் व्यक्तिरङ्कते பிரஜனஹந்திரிலம் விஸ்வமங்களம் பிரஜமனாக்னஸ்புருஹாத்மனாம் ஸ்வஜனஹிருத்ருஜாம் ஹன்னிஷூதனம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமராணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரஜவனௌகசாம் வ்யக்திரங்கதே
விருதிலகந்திரிகலாம் விஸ்வமங்கலம் யஜமனாக்சன ஸ்வத்ஸ்ருணா ஆத்மனா ஸ்வஜன ஹிருத்ருஜா யன்னுஷூதனம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு பிரபு? டிரான்ஸ்லேஷன் படிங்க பிரபு. ஜானகிராமன் பிரபு 18வது. ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாங்க? பிரஜவனாக்ஷ ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க எஸ் மாதாஜி. தமிழ் இருக்குதா? படிங்க மாதாஜி. ஓ அன்பரே, சர்வ மங்களமுடைய உமது தோற்றம் பிரஜத்தின் காடுகளில் வசிப்போரின் துன்பங்களை நீக்குகின்றது. உமது உறவினை எண்ணி எங்கள் மனம் ஏங்குகின்றது. உங்கள் பக்தர்களின் உள்ளங்களில் உள்ள நோயினை தீர்க்கும் அந்த மருந்தில் துளியாவது அருள் கூர்ந்து எனக்கு அளிப்பீராக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரஜவனாக்ஷம் வியாப்திர் அங்கதே. ஓகே. ஸோ நீங்க வந்து எங்க போறீங்க? பிரஜத்துக்கு போறீங்க, பிருந்தாவனத்துக்கு போறீங்க. அந்த வனத்துல யார் இருக்காங்க? குரங்கு இருக்கு, பசி இருக்கு, எல்லாம் இருக்கு. ஓகே. ஸோ அதுக்கெல்லாம் போயிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு வரீங்க? அதுக்கெல்லாம் என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? அந்த மரத்துக்கு, அங்க இருக்கிற அணிலுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை கொடுத்துட்டு வரீங்க. அதாவது விஸ்வமங்கலம், பிரஜஜனேந்திரலயம் விஸ்வமங்கலம். அதுக்கு தேவையான விஷயத்தையும் சரி, எல்லா மங்களகரமான விஷயங்களும் கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அதனுடைய விரஜனை, அதாவது துயரங்களை வந்து அழிச்சிடுறீங்க. ஏஜென்ட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன், அந்திரலயம். ஓகே. ஸோ எல்லாத்தையும் நீங்க வந்து பண்ணிட்டு வரீங்க. பட் நீங்க ஏன் எங்களுக்கு வந்து இவ்வளவு அளவுக்கு மங்களமா இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அங்கதே. ஓகே. ஸோ நீங்க ஏன் எங்க கிட்ட இப்படி இருக்க மாட்டேன்றீங்க? டியர் ஒன். இப்ப கிருஷ்ணர் அவங்கள என்ன சொல்றாங்க? எங்களுக்கு பிரியமானவரே, ஏன் எங்களுக்கு பிரியமா இருக்க மாட்டேன்றீங்க? நாங்க வந்து யாரு அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்வஜனா, நாங்க வந்து உங்களுடைய ஜனங்க இல்லைங்களா? ஸ்வஜனா, நாங்க உங்களுடைய மனிதர்கள் இல்லையா? பிருந்தாவன கிராமத்துல நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தோம். கோபி கோபாஸ்திரிகள்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்னா இருந்தோம். நான் உங்களுடையவன். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வனத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் போயிட்டு கருணையும் மங்களத்தையும் கொடுத்துட்டு வரீங்க. நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தோம். எங்க விட்டு எங்க இருதயத்தை திருடி போயிட்டு நீங்க ஏன் இப்ப எங்களை கஷ்டத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகே. ஸோ எங்களுக்கு எதுவுமே வேணாம். நீ அவங்களுக்கு எல்லாம் போயிட்டு என்ன கொடுத்த? மங்களத்தை கொடுத்த இல்லையா? எங்களுக்கு எதுவுமே வேணாம். தியாஜமான மானச்ச நஸ்வ ஸ்பிருஹாத்மனம். ஸோ எங்களுக்கு வந்து எந்த ஒரு விருப்பமோ ஏக்கமோ எதுவுமே இல்லை. எங்க மனசு ஃபுல்லா என்னவா இருக்கு? நீங்க தான் நிறைஞ்சிருக்கீங்க. எங்களுக்கு எதுவுமே வேணாம், நீங்க மாத்திரம் போதும். தயவு செய்து எங்க முன்னாடி நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ போன ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம், எல்லா உறவினர்களையும் விட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன சொல்றாங்க? எங்களுக்கு எந்த விஷயமும் வேணாம், நீங்க ஒருத்தர் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் அது மாதிரி இவங்கள மாதிரி நம்மளும் வந்து ரொம்ப புத்திசாலியா இருக்கணும். எதை வேணும் எதை வேணாம் தெரிஞ்சுக்கணும். எதை கேட்கணுன்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு உஷாரா இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாங்க ஆச்சாரியர்கள். ஒரு குழந்தை இருக்குது, அம்மா வந்து அடுப்படியான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அழுதுன்னு வச்சுக்கோங்களேன், வருவாங்க, அம்மா வந்து 2 பொம்மையை போட்டு போயிடுவாங்க. அந்த பொம்மை கூட என்ன பண்ணும்? ஹாய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்கும். அதே சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்திட்டே இருக்கும். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்துவாங்க இல்லையா? அது மாதிரி நம்மளும் இந்த கோபிஸ்ரீகள் எவ்வளோ அளவுக்கு பிடிவாதமா இருக்காங்க. போன விஷயத்துல பார்த்தோம், ஸ்லோகத்துல பார்த்தோம், ரிப்பீட்டட்லி இல்லையா? நாங்க வந்து சும்மா கூப்பிடல, முஹு ரிப்பீட்டட்லி வந்தோம் போனோம்னு நினைச்சுக்காதீங்க, நாங்க கிடைக்கிற வரையும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்காங்க. அது மாதிரி நம்மளும் வந்து அடமா இருக்கணும், பிடிவமா இருக்கணும், கிருஷ்ணர் வேணும்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை எப்படி இருக்குது பிடிவாதமா? அது மாதிரி அம்மாவே வேணும்னு நினைக்கிற குழந்தை வந்து ரொம்ப கத்திட்டே இருக்கும். அது மாதிரி நம்மளும் கிருஷ்ணரே வேணும்னு சொல்லிட்டு நம்மளும் பிடிவாதமா இருக்கணும். அது இல்லாம எங்களுக்கு ஒரு வியாதி இது இருக்குது, ருஜம். ஓகே. எங்க இருதயத்துல வந்து ஒரு வியாதி இருக்கு. அந்த
வியாதிக்கு ஒரு மருந்தையும் கொடுத்துட்டு போங்க. அந்த மருந்து என்ன? நிஷுத்தம். ஓகே, அந்த மருந்துக்கு, இந்த வியாதிக்கு வந்து ஒரு முறிவு வேணும். அதுக்கு யாரு முறிவு என்ன? நீங்க தான். ஸோ தயவு செய்து கிருஷ்ணா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுடைய இருதயத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வந்து திருப்தி பண்ணிட்டு போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? ஸோ இங்க சொல்றாங்க பாருங்க, ஸோ உங்களுடைய தாமரை திருவடியை எங்க இருதயத்து மேல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு வந்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. அனுஷயா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. யத்தே சுஜாத சரணாம்புருகம் தனேஷு பீதாசனை பிரியத தீமகி கர்க்கசேஷு தேனாடவி மடதி தத்வியதேன கிம்சேத் கூர்வாதி பிப்ரமதி தீர்பவத்தாயுஷாம் நக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிராமன் பிரபு. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை படிக்குவா மாதாஜி? இருங்க, அவர் படிக்கட்டும் மாதாஜி. இருக்கீங்களா பிரபு? சரிங்க மாதாஜி, நீங்க வாசிடுங்க மாதாஜி. இந்த ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டத்தில் பிரிவு துயரில் கோபியர்கள் பாடல் என்னும் தலைப்பினை கொண்ட 31ஆம் அத்தியாயத்திற்கான தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களின் எளிய தொண்டர்களின் பொருளுரைகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா, ஸோ இங்க வந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா எத்தே சுஜத சரணாமிருகம் தனேஷு, அதாவது இங்க மறுபடியும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாதத்தை வந்து சொல்றாங்க. அதாவது உங்களுடைய சரணம், அதாவது தாமரை திருவடி வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையானது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, ரொம்ப மென்மையானது. அது வந்து என்ன ஆகும், இந்த மாடு மேய்க்கும் போது முள்ளெல்லாம் குத்திக்குமோன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டாங்க இல்லையா. ஸோ விதசனை பிரிய ததாமகி கர்க்க சேஷு. ஓகே, ஸோ அது வந்து ரொம்ப சாஃப்டானது. நீங்கள் இந்த வனத்துலலாம் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தானிய தண்டுகளாலும் குச்சிகளாலும் வந்து குத்திடுமோ, கல்களால் குத்திடுமோ. எங்களுக்கு பிரியமானவரே, எங்களுக்கு மிகவும் பிரியமானவரே, உங்களுடைய தாமரை திருவடியை வந்து எங்க மேல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாங்க துயரத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ அதாவது அங்க குற்ப அதிபிகி, சின்ன சின்ன கல். ஓகேவா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு குத்தும், அதனால வந்து காயப்படுவீங்க. நீங்க உங்களுடைய தாமரை திருவடியை எங்க மேல வைங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அவருடைய தாமரை திருவடியால இவங்களுடைய ஏக்கம் வந்து போகுதுன்றதுனால அவங்க அப்படி கூப்பிடுறாங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சாப்டர்ல இதோட முடிச்சுக்கலாம் மாதாஜி. ஸோ வந்து இங்க சுகதேவ் கோசாமி வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து பாடினாங்க அந்த பாடல்கள் கோபி ஸ்ரீகள். இப்போ வந்து ஸ்ரீ சுக யுவாச்ச இது கோபிய பிரக்யந்தக பிரலப்ராந்தஸ்ச சித்ரத ரூருதுக சூஸ்வரம் ரஜன் கிருஷ்ண தர்ஷன லாலசக. ஸோ கிருஷ்ணரை வந்து பார்க்கணும், கிருஷ்ண தர்ஷன லாலசக, அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இவங்க ஏக்கமா இருக்காங்க, ஏக்கமா இருக்காங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, அலறாங்க. எப்படி அலறாங்க? ஸ்வரம் ரஜன், ஸ்வரம்னா சத்தமா, ரூருதுகு அலறாங்க, ரொம்ப சத்தமா வந்து அலறாங்க. நீங்க தயவு செய்து வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஸ்ரீகள் வந்து இப்படி அழுதாங்கன்னு சொல்லிட்டு சுகதேவ் கோசாமி சொல்றார். அதுக்கு அடுத்தது என்ன ஆச்சு, அவங்க வந்து ரொம்ப ஏக்கத்தோட இருக்காங்க கிருஷ்ணரை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஏன்னா புல்லாங்குழல் ஊதுனாங்க, வான்னு சொன்னாங்க, கொஞ்ச நேரம் இருந்தாரு, இருதயத்தெல்லாம் கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு மறைஞ்சு போயிட்டாரு இல்லையா. ஸோ மறைஞ்சு போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஓன்னு அழறாங்க. ஓகே, அப்ப என்ன ஆச்சுன்றத பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா தாசாம் அவிர் புச்சு சௌரிஹி ஸ்மயா மன முகாம்புஜக பீதாம்பர தர ஸ்வர்கி சாக்ஷான்
மன்மத மன்மதக. ஸோ இப்போ வந்து என்ன ஆகிறாரு, கிருஷ்ணர் வந்துட்டாரு. அந்த வந்த கிருஷ்ணர் எப்படி இருக்காரு பார்த்தீங்கன்னா, மன்மத மன்மதக. மன்மதன் சொன்னாவே அழகு. ஸோ மன்மத மன்மதக ரொம்ப அழகா இருக்காரு. அவர் எப்படி இருக்காரு, எப்படி வந்தாரு பார்த்தீங்கன்னா, பட்டு பீதாம்பரம், அந்த மஞ்சள் பட்டு வஸ்திர வேஷ்டியை போட்டுட்டு வந்திருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகாம்புஜம், அந்த முகத்துல வந்து எப்படி இருக்கு, முகம் வந்து தாமரை பூ போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மய, அந்த அப்புறம் அதே அந்த தாமரை போன்ற முகத்துல வந்து புன்னகை இருக்கு. ஸ்மயாமன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவர் முன்னாடி வந்து அவர் இப்படி வந்து நிக்கிறாரு. ஹவீர் புச்ச, ஹவீர புச்சு அவர் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. யாரு, சௌரி, லார்ட் கிருஷ்ணா. அவங்களுக்கு எல்லாரும் முன்னாடி வந்து கிருஷ்ணர் வந்து மன்மதன் போல தோற்றம் அளிக்கிறாரு. ஸோ கிருஷ்ண பகவானுக்கு ஜெய். ஸோ இப்போ கோபிஸ் வந்து பிரார்த்தனை எல்லாம் வச்சுட்டாங்க. வச்ச பிறகு கிருஷ்ணரையும் பார்த்துட்டாங்க. ஸோ கோபி கீதாக்கு ஜெய். ஓகேங்களா? ஸோ நம்மளும் வந்து திடமா இருக்கணும். நம்மளுடைய எண்ணத்துல வந்து ரொம்ப திடகார்த்தமா இருக்கணும் இல்லைங்களா? ஒரு அழகான கோபி கீதத்தை வந்து நம்மளும் பகவானுடைய ஆச்சாரியர்களுடைய கிருபையால வந்து முடிச்சிருக்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து 11ஆம் தேதி பகவத்கீதா ஜெயந்தி இல்லையா? மோக்ஷத ஏகாதசி அன்னைக்கு தானே பகவத்கீதை. மோக்ஷ ஏகாதசி தானே மாதாஜி? ஆமாங்க மோக்ஷ ஆமாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஸ்லோகங்களும் படிக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அப்புறம் வந்து யாருக்கெல்லாம் வந்து நம்மளுடைய பகவத்கீதையை கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு எல்லாம் போய் கொடுக்கலாம். ஏன்னா வந்து அந்த அதரம், அதனுடைய உதட்டிலிருந்து தான், அவருடைய வாயிலிருந்து வந்த கீதங்கள் தானே இதெல்லாம். அவர் வாயிலால வந்த கீதங்கள் நமக்கும் கிடைச்சிருக்கு. அதை நம்மளும் வந்து என்ஜாய் பண்ணணும், நம்ம வேற ஒருத்தவங்களுக்கும் கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த பிரயத்தனம் பண்ணலாம். உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பியச்ச கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. थैंक यू माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. நம்ம எங்க என் பண்ணிக்கலாம் மாதாஜி? ஓகே ஹரே மா. கிருஷ்ணா. ஹரே Thank you everyone. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.